Hello friends, welcome to our channel Arva Mixa Kodva Parva. I am Prashant Tulasi. Vishal Raj. Hi. You know Vishal. So, I and him are doing the Franks review. That is Bits Pilani. They are touching me. So, that is Vishal and I are 2 years connected. So, in this video, we will talk about what we are talking about. We will talk about Vishal's opinion. So, question number 1. My wife has ordered a biryani. Okay, now we are in the Kodambakkam area. Roy Petta has a biryani shop. Okay, so Roy Petta has a 5 km. So we have an Uber and a Porter. So we use two apps. We use the Oland app. Uber app is a parcel. We assign it. So we have a biryani direct phone. Bro, I am Prashant. I am payment. Biryani and the Vara partner to Kuturanga. So I think Ethan on the Vara. Swiggy use Panirkala, Ning Swiggy consider Panlea. I am Swiggy Zomato la consider Panlana. Either on the peak time in Solala, the evening or 7 to 9 on the yellow dinner order Panwanga. Peak time of the 5 km radius la on the restaurant la pick up Edikmatanga. Yanakirka Vore option on the Uber or Porter. Ola lavande yena problem na. Ola lavande or people pick up and Radatla or parcel pick up and na, Padi Pere Ethuruanga. Meri Padi. In case parcel took it, customer care phone, you can deviate. If you have a man, you can deviate. If you have a product, you can deviate. That's the responsibility. If you have an option, Uber is parcel allowed, Portal is parcel allowed. Now, what is your experience? Uber is a wife booked. And the kada enak theriyondradunala enak CCTV footage kuduthundaru adhaadu yaar vandu pick up pannanga parcel ethunu vandanga hotel kaaru avaroda CCTV kuduthirukkaru super ipo and the delivery partner poradhirukom enna na and the hotel ku engala touch illa nanchinu irukkaru avaru vandu anga iruka parcel thookin pona yaar kekka pora namakku or dinner kadachudhu ipo na vandu paathina 3 biryani box value vandu paathina 150 into 3 450 rupees ipo avaru ethuna ra charge vandu paathina 120 so inga vandu vandha naanga charges pay pannuvom. In this scenario, this person is doing is he is making a phone call. He is making a Prashant order. He is making a face pakkava capture. You can see that video. What is he doing? He is coming to parcel. Okay madam, I am coming. He is switching off. His wife is calling. His number is blocked. His wife is calling. No response. தப்புன்னு சொல்லுவியா கரெக்ட்னு சொல்லுவியா 100% மிகப்பெரிய தப்புதான் சார் ஒரு நீடுக்காக வந்து ஆர்டர் பண்றாங்க ஒரு அர்ஜென்சிக்காக ஆர்டர் பண்றாங்க ஒருத்தங்க இந்த மாதிரி தப்பு பண்றதனால மத்த எல்லா டெலிவரி பார்ட்னர்கோட நேம் வந்து ஸ்பாயில் ஆகற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது கண்டிப்பா சோ இந்த கேஸ்ல இப்ப அந்த டெலிவரி பார்ட்னர் இன்ஃபர்மேஷன் அங்க கஸ்டமர் கேர் ரேஸ் பண்ணோம் கஸ்டமர் கேர் என்ன தெரியுமா சொன்னது இதான் சார் அவரோட ரியல் நேம் இதான் அவரோட ரியல் நம்பர் அப்படி பார்த்தா அவர் ஃப்ரெண்டோட ஐடி வாங்கி அவர் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு ஓ இதுல இவ்ளோ திமுள்ளு நடந்துருக்கு. So, this is ஒரு day 1 நடந்ததுன்னு எடுத்துக்கலாம். So, this is ஒரு scenario with Uber. இப்ப Uberல ஒரு product இருந்ததால இவ்ளோ பிரச்சனை இருக்குது. So, வேற ஆல்டர்னேட்டிவ் என்ன நான் யூஸ் பண்ணனும்னு கேட்டிங்கன்னா Porter யூஸ் பண்ணேன். Porter வந்து பார்த்தனா ஒரு delivery app. So, அவங்க வந்து எல்லா products goods எல்லாமே shift பண்ணுவாங்க. அதல Porterல bike option இருக்கு. So, நான் என்னன்னா அடுத்த நாள் என் wife வந்து business ல late ஆயிடுச்சுன்னு சொன்னதனால சரி அதே shopல order பண்ணனும் சொல்லிட்டு நாங்க ஏன் அங்க ஆர்டர் பண்றோம்னா இங்க nearby shopsல வந்து என்ன சொல்ல ஸ்பைசினஸ் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு ஹெல்தியா சாப்பிடுறோம் சரி அது ஹோம் மேட் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்றோம் இப்போ அடுத்த நாள் அதே 3 பிரியாணி 450 ஆர்டர் பண்றேன் இது வந்து Porter ஆப்ல நான் புக் பண்ணேன் சோ Porter ஆப்ல என்ன பிளஸ் பாயிண்ட்னா அவங்க அங்க கேன்சல் பண்ணிட்டு போனார்ல அந்த Uber அத வந்து பண்ண முடியாது நம்ம ப்ராடக்ட் ரிசீவ்டுன்னு சொன்னா மட்டும்தான் கால ட்ரிப் கேன்சல் பண்ண முடியும் அவிட்ட அந்த கேன்சல் ஆப்ஷன் கிடையாது நம்ம கிட்ட இருக்கு அடுத்த நாள் என்ன சினரி எனக்கு நடந்ததுன்னா அவர் பேரு மொபைல் நம்பர் எல்லாம் அதுல நான் பார்த்துட்டேன் அந்த பிரியாணி கடையில நேத்து தூக்கின் போயிட்டாரு சோ பேரை செக் பண்ணிட்டு கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன் அவர் என்னன்னா அதே மாதிரி செக் பண்ணிட்டு நான் வந்து சரி இந்த அடி காஷியஸா இருக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்கிரீன் ரெக்கார்டிங்கும் போட்டிருந்தேன் அதையும் நீங்க அடுத்து பாப்பீங்க பேரலா ஸ்கிரீன் ரெக்கார்டிங்ல இருக்கிற ஏரியா இங்க இருக்கு கோடம்பாக்கம் அது ராயப்பேட்டால இருக்கு ஆனா இந்த டெலிவரி பார்ட்னரும் தூக்கின் ஓட தான் ட்ரை பண்ணாரு இது தப்பா இல்லையா இதுவும் கண்டிப்பாக தப்பு எந்த ஆப்பா இருந்தாலும் சோ டெலிவரி பார்ட்னர் ஷட் பி ட்ரஸ்டபிள் சோ கடைசியில என்னன்னா அடுத்த நாளே நானே ஏமாந்துறேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பதட்டம் உண்டாக்குச்சு உடனே என்னன்னா நான் உடனே கால் பண்றேன் நம்பர் போன் வந்து எடுக்கல ரிங் போகுது அடுத்தது திருப்பி கால் பண்றேன் திருப்பியும் ரிங் போகுது மொத்தத்துல என்னன்னா அவர் தூக்கின் ஓடுறதுல ஷோரா இருக்காருன்றது தெரிஞ்சிருச்சு இப்போ ஹெல்ப்ன்ற சப்போர்ட் நான் யூஸ் பண்ற போர்ட்டர்ல போர்ட்டர் ஹெல்ப் போய் கிளிக் பண்ணா உடனே வந்து யூ ஹேவ் பீன் யுவர் தேங்க்ஸ் ஃபார் காலிங் அஸ் வி வில் கம் பேக் டு யூ ஷார்ட்லி அப்படின்னு சொல்லி கட் ஆயிடுச்சு இப்போ இதை வச்சு நான் என்ன பண்ண முடியும் ஒன்றும் பண்ண முடியல
உடனே என்னன்னா திருப்பி அவர் கால் பண்றேன், எடுக்கல. திருப்பி வேற ஒனர் ஆப்ஷன் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஆப்ல போய் நான் தேடுறேன். ஒரே இமெயில் ரைஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு இருந்தது. சரி, நான் இதில் வந்து ப்ராடக்ட் ஹஸ் பீன் டேக்கன் அப், அனேபிள் டு ரீச் த டெலிவரி பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோன்னே ஒரு டிக்கெட் ஜென்ரேட் ஆகுது. அந்த டிக்கெட் ஜென்ரேட் ஆனது மட்டும்தான் ஒரு எனக்கு பிளஸ் பாயிண்ட். ஓகே, உடனே என்ன ஆச்சுன்னா அந்த டெலிவரி பார்ட்னர் என் வீட்டுக்கு வர ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அவரால் அந்த ட்ரிப்பு ஓப்பனில் இருக்கு, க்ளோஸ் பண்ண முடியல. டிக்கெட் வந்து அவருக்கு பிளாக் பாயிண்ட். அதுலேருந்து என்னென்னா அந்த மூமெண்ட்டே உங்களுக்கு தெரியும், ஆப்போசிட்டில் போனிருந்தவர் என் வீட்டுக்கு வர ஆரம்பிக்கிறாரு. ஓகே, அப்புறம் நான் என் வழிக்கு கொண்டு வந்துட்டேன். 5 நிமிஷத்தை நான் கால் பண்ணுறேன், ப்ரோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடு மாதிரி ஏதோ நடக்குது, அதனால் நான் இங்கே போய் சுற்றிட்டு வந்தேன் ப்ரோ. நான் சொன்னேன் நீ பேசுறது உனக்கே நியாயமாக இருக்குதா அப்படின்னா, இல்லை ப்ரோ அங்கே டிராஃபிக் ப்ரோ போய் சொல்ல தெரியாது, ஏதோ ஒன்று சமாளிக்கிறாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நீ வந்து பார்சலில் கொடுத்துட்டு போன்னு சொன்னானே, போட்டலில் 95 ரூபீஸ் காட்டுச்சு. சரி நான் 100 கொடுத்தேன், ஓகே ப்ரோ தேங்க்யூ ப்ரோன்னு ஏதோ சமாளிச்சுட்டு போயிட்டாரு. இப்போ நான் டிக்கெட் ரைஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த டிக்கெட்டில் எனக்கு கால் பண்ணுறாங்க, சார் உங்கள் பார்சல் வந்துருச்சா? வந்துருச்சு. அந்த இடத்துல அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணுமான்னு கேட்டால் எடுக்கணும்னு சொல்லுவேன், எடுக்கக்கூடாது சொல்லுவேன். எடுக்கணும்னு தான் சொல்லுவேன். ஓ, டிக்கெட் ரைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவர் ஒழுங்காக நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாருனா நமக்கு தான் 4 வேலை. ஆமாம், இப்போது இந்த சினாரியோ வந்து எனக்கு தெரிஞ்சுது, டிக்கெட் ரைஸ் பண்ணால் இவர் வந்துடுவார்ன்ற. இந்த வீடியோ எடுக்கிற காரணமும் இது தான், டிக்கெட் ரைஸ் பண்ணுங்கள் உடனே உங்கள் சைடு வருவாங்க. ஊபர் கம்பேர் பண்ணும்போது போர்ட்டர் வந்து 100% சேஃப், உங்கள் ப்ராடக்ட்டுக்கு கேரண்டி. இந்த கேஸில் இவர் எடுத்து வந்து கொடுத்துட்டாரு. ஸோ விஷால் சொன்ன மாதிரியே நான் வந்து ஆக்ஷன் எடுக்க தான் சொன்னேன். ஸோ அவர் மேலே வந்து நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம். ஆனால் அந்த போர்ட்டர் ஆப்லேருந்து என்ன கேட்டாங்க, அதாவது நீங்கள் ஏன் சார் ஹெல்ப் யூஸ் பண்ணல? நான் சொன்னேன் ஹெல்ப் தான் நான் யூஸ் பண்ணேன், நீங்கள் எங்கள் சாட் சர்வீஸ் 24/7 யூஸ் பண்ணியிருக்கலாமேன்னு கேட்டார். நான் சொன்னேன் 24/7 சாட் அதில் இல்லவே இல்லையான்னு கேட்டேனா, சார் நீங்கள் ஆண்ட்ராய்டில் செக் பண்ணுறீங்களா அப்படின்னா, இல்லை நான் ஆப்பிள்லாம் செக் பண்ண, ஆப்பிளில் சாரி சார் அந்த ஃபெசிலிட்டி இல்லை. இது வந்து போர்ட்டர் மேலே இருக்க மிஸ்டேக். மொத்தத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பார்சல் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா போர்ட்டரில் ஆர்டர் பண்ணுங்கள். ஆப்பிள் ஆப் வச்சிருக்கீங்கன்னா இந்த டிக்கெட் கிரியேட் பண்றது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ன்றத நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அதே மாதிரி போர்ட்டரும் வந்துட்டு நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆப்பிளுக்குமே வந்து அவங்க அப்கிரேட் ஆகணும், கண்டிப்பா பண்ணணும். இதெல்லாம் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பாயிண்ட்ஸ். இந்த வீடியோல நாங்க கொடுக்குற கண்டென்ட் இதுதான். ஒரு ப்ராடக்ட் அனுப்புறீங்க, எங்க கேஸ்ல இது பிரியாணியா இருந்தா கூட, கேஸ்ல அது வேல்யூபிள் ஐட்டமா கூட இருக்கலாம். ஆனா சில ஆப்ஸ்ல வந்து வேல்யூபிள் ஐட்டம் அனுப்பாதீங்கன்னு இருக்கு, பட் ரேர் கேஸ்ல நம்மளும் அனுப்புறோம். ஸோ இந்த சினாரியோலாம் பார்க்கும் போது ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஊபர், போர்ட்டர் இதை கம்பேர் பண்ணுவேன், நான் கண்டிப்பாக போர்ட்டரை ப்ரிஃபர் பண்ணுவேன். இட் இஸ் அ சீப்பஸ்ட் அண்ட் ரிலையபிள் ஒன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். விஷாலும் வந்து அவரோட ஒப்பீனியன் கொடுத்துருக்காரு, ஏதாவது பாயிண்ட்ஸ் எதாவது நீங்கள் சொல்லணுமா? அவர் பிரசாந்த் சொன்ன மாதிரியே வந்து போர்ட்டர் நிஜமாலுமே ஒரு பெஸ்ட் ஆப். நானுமே இப்போது டே டு டே லைஃப்க்கு ஏதாச்சும் விட்டுட்டு வந்துட்டேன், வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரணும்னா போர்ட்டர் தான் ஃபஸ்ட் ப்ரிஃபர் பண்ணுவேன். இன்கேஸ் போர்ட்டரில் வந்துட்டு ரைடர்ஸ் யாரும் இல்லைனா நான் நெக்ஸ்ட்டு ஸ்விக்கி ஜெனிக்கு யூஸ் பண்ணுவேன். அவங்களுமே வந்து ட்ரஸ்டபிள் அண்ட் ஜென்வன். இது வரைக்கும் நான் பண்ண ஸ்விக்கியில் வந்த வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனை எனக்கு எதுவும் வந்தது கிடையாது. ஸ்விக்கியும் எனக்கு தெரிஞ்சு யூஸ் பண்ணலாம், பட் ஆனால் இவர் சொல்கிற மாதிரி அந்த பீக் ஹவர்ஸில் ஸ்விக்கி எப்படின்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு நானுமே வந்து போர்ட்டர் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எசென்ஷியலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி கூடிய சீக்கிரம் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ சி யூ வியூவர்ஸ், பை பை. பை.